உங்களுக்கு என்ன பேசிக்கான பர்பஸ்? ஒன்று கம்பெனியன் டாகாக இருக்கணும், இல்லாட்டி வாட்ச் டாகாக இருக்கணும். இந்த கம்பெனியன் டாக்னா நீங்கள் லோன்லியாக இருக்கக்கூடாது, உங்களுக்கு ஒரு கம்பெனியன் இருக்கணும், யாராவது ஒருத்தவங்க ஒரு நண்பர் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ப்ரீடை சூஸ் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஷிட்ஸுவாக இருக்கலாம், பீகலாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி டாக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய மெயின்டெனன்ஸ் இருக்காது, ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே நீங்கள் வச்சுக்கலாம். உங்களுக்கு கூட ரொம்ப அது என்ன பிரிஞ்சிருக்கும், அதுக்கு பெரிய லெவலில் நமக்கு வந்து உடல் பயிற்சி இருக்கணுன்ற அவசியம் இருக்காது. ஸோ மந்த்லி எக்ஸ்பென்ஸ் கம்மியாக இருக்கும். ஸோ அதாவது ஃபுட் எக்ஸ்பென்ஸ் நான் சொல்கிறது, மந்த்லி எக்ஸ்பென்ஸ் அப்படின்றது ஒரு பெரிய பிரீடை கம்பேர் பண்ணும்போது இது கம்மியாக இருக்கும். இதே வாட்சிங் டாக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டவர்மேனாக இருக்கட்டும், ஸோ ஒரு பாக்ஸராக இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து போகும்போது உங்களுக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா உங்கள் பர்பஸ் என்ன, யாரும் என் வீட்டுக்கு வரக்கூடாது, வந்தால் என் காவலுக்கு ஒரு நாய் இருக்கணும். ஸோ இதில் வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து செலக்ட் பண்ணுறதுக்கு உங்களோட என்ன ரெக்குயர்மெண்ட்டுன்றதை நீங்கள் முதல்ல நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். ஃபஸ்ட்டு எனக்கு கம்பெனியன் டாகா இல்லை எனக்கு வந்து வாட்ச் டாக் வேணுமா, இது ரெண்டு தான் பேசிக்.